வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் இருக்குன்னா இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நெட்டு வசம் குறுக்கு வசம் எப்படி டிசைன் அடிப்புன்னு பார்க்க போகிறோம். நம்மளோட வியூவர்ஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டு இருந்தாங்க. எனக்கு இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிருக்கு, வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கீத்துளி போட்டுக்கிட்டு இருக்கேன், பெரிய கீத்துளி வச்சு. நெட்டு வசம் குறுக்கு வசங்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு 2-3 வாட்டை நம்ம டிசைன் அடிக்க பார்த்துட்டாலே போதும், தெரிஞ்சு போயிடும். இப்போ முதல்ல கீத்துளியை போட்டு முடிச்சுக்குவோம். இப்போ கீத்துளியை போட்டு முடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம குழவு போடுறதுக்கு தேவையான இடத்த வந்து நம்ம இறக்கி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த குழவு வந்து இடிக்காமல் இருக்கும், இல்லைனா அந்த குழவு ஒளி வந்து இடிக்கும். இப்போ பாருங்கள், இப்போ குழவு போடுற இடத்த மட்டும்தான் நான் இறக்குறேன், மற்றது இறக்க தேவையில்லை. இப்போ இறக்கி முடித்தாச்சு. இப்போ வசத்துக்குள்ளதை வந்து நான் பேனால் வருகுவேன், அதை வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த அம்புக்குறி போட்டிருப்பேன், அதுபடியாக போனோம்னா உங்களுக்கு வந்து மரம் உடையாமல் ஈஸியாக வரும். இப்போ பேனா வச்சு வருவேன் பாருங்கள், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். நான் எங்கிட்டு பேனா வச்சு வரி அம்புக்குறி போட்டிருக்கணும், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதோட அந்த நடுவில் ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அதுக்கு ஸ்டாப் பண்ணணும். இது பேப்பர்னால கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு, கொஞ்சம் கவனமாக பார்த்து அடிக்க கற்றுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு ஸ்டாப்பு, இங்கேருந்து ஒரு ஸ்டாப்பு. இப்போ மறுபடியும் அதுலேருந்து அதே மாதிரி இங்கேருந்து ஒரு அம்புக்குறி ஸ்டாப்பு, இங்கேருந்து ஒரு அம்புக்குறி, இது ஒரு ஸ்டாப்பு. மறுபடியும் இங்கேருந்து ஒன்று அந்த சென்டரில் வரணும். இவ்வளோதான், வேறு கஷ்டமான வேலை இல்லை. ஒரு 2-3 வாட்டை அடிக்கிற போது கொஞ்சம் உடையும், அப்புறம் போக போக பழகிடும். அப்போ தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு வசம் எப்படின்னு. இந்த வசத்தை பார்த்து நம்ம கீத்துளி போட்டோம்னா வேலை ஈஸி, வேறு ஒரு கஷ்டம் கிடையாது. இப்போ குழவு போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அந்த வசப்படியே வந்து அந்த அம்புக்குறிக்கிட்ட கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. அதே மாதிரி அங்கிட்டிருந்து வரும்போதும் அங்கே வந்து நின்றணும். சென்டரில் நின்றுட்டு 2 பக்கம் மாற்றி மாற்றி குழவு போட்டாலே ஈஸியாக வந்துடும், உடையாது, பிசுறு தட்டாது. அப்படி மேலாப்பில் எடுத்து விட்றணும் அந்த நடுவில் மட்டும். இப்போ நம்ம எப்படி எந்த வாக்கிலேருந்து குழவு போனோமோ அதே மாதிரி எதிர்ப்புறம் பட்டை அடிக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த வாக்கிலேருந்து குழவு கொண்டு வரேன்னு வச்சுக்கோங்க, பட்டை அடிக்கும் போது இங்கேருந்து ரிவைஸில் போகணும். அவ்வளோதான், சென்டரில் வந்து நிப்பாட்டிடணும். இப்போ அதே மாதிரி தான் அந்த நடுவில் வந்து நிற்கணும். குறுக்கு வசங்க நெட்டு வசங்கிறது கொஞ்சம் ஈஸி தான். இப்போ குழவு போட்டு முடித்தாச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள், நான் கை காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இங்கிட்டேருந்து போனோம், அப்படியே ஆப்போசிட்டு வந்து பட்டை. இப்போ கீத்துளியும் அதே மாதிரி தான், எங்கிட்டேருந்து நம்ம குழவு போட்டோமோ அதுக்கு எதிர்ப்புறா வந்து கீத்துளி வரணும். இப்போ பட்டையும் அதே மாதிரி தான். இப்போ இங்கிட்டிருந்து நம்ம குழவு போட்டுட்டு போனோம், இப்போ ரிவேஸில் வந்து பட்டையை அடிச்சுக்கிட்டு போகிறோம். இப்போ அந்த நம்ம பட்டை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஊனிக்கணும், இல்லைனா பக்கத்தில் உள்ள டிசைன் பீஸு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி ஊனிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டை அடித்தோம்னா அந்த இடம் உடையாது.
இப்போ வாட்டை ஊனிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் வீடியோ உங்களுக்கு லென்த்தாக இருக்கும், ஆனால் வேலை கொஞ்சம் புரியும். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது 5 நிமிஷத்தில் நம்ம வீடியோ போட முடியாது. மினிமம் 10 நிமிஷத்துக்கு மேலே தான் வருது வீடியோ. இப்போ நான் இந்த டிசைன் அடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு இந்த பீஸ் அடிக்கிறதுக்கு. இதோட சைஸ் வந்து 8 இன்ச்சு நீளம், அகலம் வந்து 3 இன்ச்சு. 6ஆக கட் பண்ணனால 3/4 மணி நேரம் ஆகிருக்கு. நம்ம மிஷின் ஓட்டி அடித்தோம்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அதில் வாட்டை ஊன்றது கொஞ்சம் நிறையா இருக்கும். இதில் வாட்டை ஊன தேவையில்லை. அதனால் 6ஆக்கு வந்து 3/4 மணி நேரம் ஆகுது. ரூட்ரு ஓட்டி அடிக்கிறாந்தா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் இந்த நீள சைஸு. இப்போ அதே மாதிரி தான் எங்கிட்ட குழவு போட்டோமோ அதே மாதிரி கீத்துளி வந்து எப்படி வேணால் மாறுபடலாம். ஏன்னா அது வந்து கீத்துளினால் உங்களுக்கு உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த குழவு மட்டும்தான் பிச்சுக்கிட்டு போயிடும். குழவும் பட்டையும் கரெக்டான பொசிஷனில் அடிக்கலைன்னா உடஞ்சிக்கும். அந்த ஒரு ஷார்ப்னஸ் வராது. அதனால் அந்த பட்டையும் குழவு மட்டும் ரொம்ப மெயின். நைஸ் கீத்துளி வந்து நீங்கள் எங்கே போட்டு எப்படி வசம் வேணால் போடலாம். பெரிய கீத்துளி கொஞ்சம் பார்த்து நிதானமாக போடணும். இப்போ நடுவில் உள்ள சுருளை பூரா அடித்தாச்சு. பக்கத்தில் உள்ள இதழ் அடிக்கணும். இப்போ முட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நம்ம எப்படி அடிக்கிறோமோ அதுக்கு எதிர்ப்புறம் தான் வசம் மாறும். ஒரே இது வசத்தில் மாறாது. மரத்தில் பொறுத்த வரையும் எந்த மரமாக இருந்தாலும் இதே கணக்கு. இப்போ ஒரு மரம் நேராக வளர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்கவே, நேராக இருந்துச்சுன்னா அது நெட்டு வசம். அதுவே நீங்கள் பாதியாக கட் பண்ணின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் குறுக்கு வசம். அவ்வளோதான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன கட்டையை எடுத்து உடச்சி பாருங்கள். நெட்டு வசத்தில் சீக்கிரம் உடையும். குறுக்கு வசத்தில் நீங்கள் என்ன வேணால் அடிங்க, உடையாது. இவ்வளோதான் வசம். பெரிய ஒரு கண்டுபிடிப்புலாம் கிடையாது. நம்ம சிம்பிள் தான். கொஞ்சம் கற்றுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த இங்கே உள்ளதையும் குழவும் போடுறேன். அதே மாதிரி தான் நம்ம எங்கிட்டு குழவை வச்சு ஊன்றமோ, நம்ம பட்டை அங்கேருந்து போட்டு வந்தேன். இப்போ குழவு இங்கிட்டிருந்து வருது. மறுபடியும் குழவு வந்து ரிவேர்ஸில் போகும். எதிர்ப்புறம் தான் வசம் மாறுபடும். ஒன்று முன்னோக்கி போனால் ஒன்று பின்னோக்கி வரணும். இவ்வளோதான் வசத்தில். இப்போ பட்டை அடித்து முடிச்சாச்சு. அடுத்து வாட்டை ஊனணும். ஊனிட்டு அந்த உள்ள முட்டை வந்து அடித்து விடணும். பாருங்கள், இங்கிட்டிருந்து இந்த வசம் போணுச்சு முட்டுக்கு. இப்போ ரிவேர்ஸில் வருது. அவ்வளோதான். வேறு சிம்பிள் தான் இது. 4-5 வீடியோ இந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த மாதிரி டிசைன் அடிக்கிற வீடியோ போட்டிருக்கேன், எப்படி அடிக்கிறதுன்னு. அது பத்மம் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் வசம். சிங்கிள் டோரு, பத்ம பலகா எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். நீங்கள் டுட்டோரியல் ஃபோல்டர்னு ஒன்று இருக்கும், அதில் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா சமூகத்தில் வந்து அந்த வீடியோவை வந்து லிங்க் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாட்டை ஊனிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அடித்து முடிச்சிட்டேன் கம்ப்ளீட்டாக. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனை
தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினம் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.